நாங்களாம் ரொம்ப விசித்திரமானவங்க. அதர்மத்தால வெல்றவங்க. மற்ற குடும்பங்கள் மாதிரி எங்க குடும்பங்கள் இருக்காத. லாசா ஸ்டானிச்சோவேக், வைஃப் ஆனா, சன் மிலுடின், நீ, நான், அதுக்கப்புறம் லசார். நம்மளா உன்னை சர்வீஸ்க்கு வெளியே இருக்கவங்க இல்லை. பன்னெண்டு மணி நேரத்துல 2 கொலைகள் நடந்திருக்கு. அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஆனா என்னன்னு தான் தெரியல. யாருமே பேசுறதுக்கு ரெடியா இல்ல. டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அந்த ரிப்போர்ட் எடுத்து செக் பண்ண. அந்த பணம் எங்க போகுதுன்னு பாரு. உங்க வைஃப்க்கு நீங்க சொல்லாத காம்ப்ளிமெண்ட் ஏதாவது இருக்கா? வேலையில மட்டும் வாரி வழங்கிக்கிட்டு இருக்கீங்க. இந்த நாடு ஒரு விளையாட்டு திடலா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இங்க இருக்காங்க. அவங்க வந்துட்டு இருக்காங்க, இன்னமும் வருவாங்க. வாஷிங்டன்ல இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் நமக்காக கிஃப்ட் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அமெரிக்கன்ஸ் தான் உங்க கட்சி நடத்துறாங்கன்றது உங்களுக்கு நினைவு இருக்கா? அமெரிக்கன், அதுக்கப்புறம் இஸ்லாமியன் எக்ஸ்ட்ரீமிக்ஸ். இவங்க 2 பேருமே போர்பன் அப்புறம் சோடா மாதிரி. ஒன்னை விட்டு இன்னொன்னு தனியா இருக்காது. அடிச்சா மட்டும்தான் இந்த கேம் ஆட முடியும். இறக்க குணமே காட்டக்கூடாது அவங்களுக்கெல்லாம். எல்லாருக்குமே எல்லாம் தெரியணுன்ற அவசியம் இல்லை. நான் இப்படி ஊஞ்சல்ல இருக்கும்போது தான் முதல் முத்தம் கிடைச்சது. உண்மையாவா? ஆமா. உன்னோட பாஸ் யாரு? நீ யாருக்காக வேலை பார்க்கற சொல்லு. நீங்க யார் மாதிரி நடிக்கிறீங்கன்னு தெரியல. நிச்சயமா நம்ம உளவாளி யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். மை பிரதர். வீடியோ கேம் மட்டும் விளையாடிக்கிட்டு இருக்கிற ஒரு சாதாரண அப்பாவா உங்க பையனுக்கு நீங்க இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நான் எவ்வளவு பிரச்சனை சந்திக்கிறேன்னு எனக்கு தான் தெரியும். இங்க எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. இங்க எல்லாமே என் கண்ட்ரோல்ல தான் இருக்கேன். அந்த கண்ட்ரோல் எப்படி இருக்கும்னு எனக்கும் தெரியும். சோபியன் சார் நம்மளோட முதல் எதிரி. அதனால இந்த முறை அட்டாக் ரொம்ப இனிமையா நடக்கணும். உன் மனசுல நீ யாருன்னு நினைச்சிட்டு இருக்க? பெரிய ஸ்னோடன்னு நினைப்பா. எப்படி தேவையில்லாம பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தா அப்புறம் வாண்டடா உன்னை எங்களால வெளியே அனுப்ப முடியும்னு உனக்கு தெரியல. செர்பியால சர்வீஸே நாங்க தான். நாங்க நினைச்ச செர்பியால என்ன வேணா பண்ண முடியும்.